ஹாய், வெல்கம் டு அனுஷ்வேதா கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சேனல் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இல்லை கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. அதில் நல்லா பொரியட்டும். இதில் மிளகாவை மிக்சியில் போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக பொடிச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினோடனே அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் இதில் சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கிக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். சிக்கன் நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துறது வரைக்கும் வதங்கணும். ஒரு 3 காஞ்ச மிளகாவை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிங்க. இதில் லைட்டாக பெப்பர் தூள் தூவி விட்டுக்குங்க. நல்லா கலந்துக்கலாம். இதில் ஒரு 1/2 லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இது நம்ம சிக்கன் உப்பு கறி தயாராகிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் உப்பு கறி தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.